நீங்கள் இங்கிலீஷ் பேசணும்னு நினைக்கும்போது உங்களை யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அடுத்த லெவல் போய் உங்கள் தாட்ஸை இன்னும் கொஞ்சம் ஆர்டிகுலேட் பண்ணுற மாதிரி பதில் சொல்லணும் அப்படின்னா இந்த 4 வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு அப்சல்யூட்லி. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சந்தேகமே இல்லாமல் நான் வந்து ஒத்துக்கிறேன் இல்லை எஸ் சொல்கிறேன் அப்படின்றதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அப்சல்யூட்லி அப்படின்னு சொல்லலாம். கேன் யூ ஹெல்ப் மீ வித் த கான்ஃபரன்ஸ்? அப்சல்யூட்லி. கேன் யூ ஹெல்ப் மீ மூவ் தீஸ் பாக்ஸஸ்? அப்சல்யூட்லி. அடுத்து டெஃபினெட்லி. நீங்கள் கேட்ட கேள்விக்கு உறுதியாக எஸ் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெஃபினெட்லி அப்படின்னு சொல்லலாம். ஆர் யூ அவைலபிள் ஃபார் our 2 PM கால் டுடே? டெஃபினெட்லி. அடுத்து டோட்டலி. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கேஷுவலாக நீங்கள் வந்து ஒத்துக்க விரும்புகிறீங்க இல்லை எஸ் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டோட்டலி அப்படின்னு சொல்லலாம். Do you think we should simplify the layout of the spreadsheet? Totally. கடைசி வார்த்தை naturally. ஒரு கேள்விக்கு பதிலாக நீங்கள் எஸ் சொல்ல விரும்புகிறீங்க அண்ட் அது வந்து ஒரு ஆப்வியஸான ஆன்சராக இருக்குது இல்லை நீங்கள் லாஜிக்கலாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து naturally அப்படின்னு சொல்லலாம். Will the director be attending the meeting? Naturally.